சொன்ன மாதிரியே க்ளீனிங்கை போட்ட உடனே ஃப்ரிட்ஜோட இடத்த மாற்றிட்டேன். ஃப்ரிட்ஜ் இருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு பார்சல் பண்ணுறதுக்கு ஆகிற திங்ஸ் எல்லாத்தையுமே அங்கே வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜை மூவ் பண்ணதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா 2 பக்கம் இருக்கிற ஷெல்ஃபுமே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஃப்ரிட்ஜை வந்து செவுத்தோரமாக வச்சுட்டா தெரிய மாட்டேங்குது, ஒரு பக்கம் இருக்கிற ஷெல்ஃப் ஃபுல்லாகவே மறைச்சிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் போனால் இந்த சைடும் போகலாம், ரைட்டில் பார்த்தா அந்த சைடும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற திங்ஸுமே பார்த்தீங்கன்னா இப்போ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. அடுப்புக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிறனால டக்குன்னு திரும்பின உடனே ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். காலையில் பால் ஒரு பக்கம் காய்ச்சிட்டு இருக்குது, காஃபிக்கு ஒரு பக்கம் ஆகிட்டு இருக்குது. இந்த கார்னர் ஸ்டாண்டுமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து இதே இடத்துல வச்சுட்டேன். ஆனால் பழையபடி பாட்டிலெலாம் வைக்காமல் இப்போ பார்த்தீங்கன்னா மளிகை சாமான்லாம் வச்சுட்டேன். பிரிச்சது பிரிக்காத பாக்கெட் எல்லாத்தையும் வச்சுட்டேன். அடுத்தது ப்ரிப்பரேஷன் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா சிஸ்டர்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது நானும் ஊருக்கு போயிடுவேன்றதுனால வடப்பருப்பு, சேமியா, காக்கிற பாயாசம், ஜவ்வரிசி, ஏலக்காய், முந்திரி அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தேன். நைட்டு அரைச்சிட்டு வந்த இட்லி மாவு காலையில் இட்லி ஊற்றுறதுக்காக முன்னாடியே வச்சுருந்த புளிக்கட்டுன்னு சொல்லிட்டேன். முக்கியமாக நைட்டு பெற போட்டு வச்ச தயிர் எல்லாமே தவஞ்சிருச்சான்னு பார்த்தேன். எல்லாமே சூப்பராக தவஞ்சிருச்சு. எப்படியும் காலையில் இட்லி செஞ்சு சாப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்புறது தான் வேலை.